ஹேல கைஸ், நான் எஃப்எஃப்டி கேமரா பேசுகிறேன். நம்ம கில்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கில்டில் வந்து ஜாயின் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். ரூல்ஸ் தான் சொல்கிறேன், ரூல்ஸ்லாம் பிடிச்சிருந்தா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கமெண்டில் கில்ட் ஐடி பின் பண்ணி வைக்கலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நேம் வந்து எஃப்எஃப்டி போச்சு. ஃபஸ்ட்டு ரூல்ஸ் வந்து கில்டு வந்தோம் நேம் சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ எஃப்எஃப்டி தளபதி, எஃப்எஃப்டி ஹீரோ அந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு எப்பவுமே எஃப்எஃப்டி இருக்கணும். அடுத்து பிடிச்ச நேம் ஏதாவது சைடில் போட்டுக்கலாம். எஃப்எஃப்டி ராஜா அந்த மாதிரி போட்டுக்கலாம் பிடிச்ச நேமு. அடுத்து வாரம் கில்டு க்ளோரியெலாம் ஏற்றிடணும். அடுத்து கில்டு வாரில் 100 மேலே பாயிண்ட் தெரியணும். இப்போ டீமெட்டி ஆக விடணும்னு அந்த ஆடலாம், கில்டில் இருக்க ஆக விடணும்னு அந்த ஆடலாம் 100 பாயிண்ட் அவளை ஏற்றிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இதே யூஐடி எதுன்னு கேட்குறீங்க. இதே யூஐடி வந்து ரெக்வஸ்ட் கொடுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னடா 50% காலி கடுது, க்ளோஸ் எழுதுலாம் கண்டுக்காதீங்க. கில்டு இதான் ஐடி எல்லாம் காட்டுட்டேன். அவ்வளோதான் வீடியோ. பை கைஸ்.